जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय राधा माधव कुंज बिहारी यशोदानंदन व्रज जन रंजन यशोदानंदन व्रज जन रंजन यशोदानंदन व्रज जन रंजन यमुना तीर वनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे राम राम हरे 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 कृष्णा माता जी ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் நேத்தி இது கொஞ்சம் சுருக்கமா சொல்றேளா? கொஞ்சம் ஹரே கிருஷ்ண மாதாஜி, புரிஞ்சுக்கிறேன். பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம். பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபு? செல்லகுமார் பிரபு, இல்ல வேற யாருன்னா வாசிக்கிறதுனாலும் வாசிங்க. பிரபு ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? செல்லகுமார் கொஞ்சம் சரவண பிரபு கை ரைஸ் பண்ணிருக்காரு, என்னன்னு கேளுங்க. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபு, வாசிங்க. சர்வா பிரபுவா? யார் வாசிக்கிறீங்க? இல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு, என்னன்னு தெரியல. சர்வா பிரபு. ஓகே, கிருஷ்ணமூர்த்தி பிரபு ஒரே நிமிஷம் பிரபு. சர்வா பிரபு என்னாச்சுங்க பிரபு? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். சர்வா பிரபு கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். இல்ல சாரி. ஓகே, கிருஷ்ணமூர்த்தி பிரபு பண்றேன்னு சொல்லிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரணாம் பிரபு. பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி வாசி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபம் கதாமஹ்யம் ததாந்தி பதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குருஹோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைசவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதம் விதந்தம் சஜீவம் சாத்வைதம் சாது சாவதூதம் பரிஜனஹி சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ச ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन वैरांगी गौरांगी साराधा वृंदावनेश्वरी वृषभानु सुधादेवी प्रणमामि हरिप्रिये वांच कल्पत रूपच कृपा सिंधुभ्य वेत पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंजगनाभाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांग्रये नारायणं नमस्कृत्यं नमः चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अगस्वेषु नित्यं भागवते सेवयां भगवती उत्तम श्लोक भगवती भवती नष्टिकी। नमो ओम विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम राम
माताजी। ஹரே கிருஷ்ணா சைலண்டா இருக்கு. ஹரே கிருஷ்ண பிரபு, ஒரு நிமிஷம் பிரபு, ஒரு நிமிஷம் வரேன். ஹரே கிருஷ்ணா. இட்ஸ் ஓகே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, வைண்ட் அப் ஆயிடுச்சுங்களா அது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அது ஆயி அடுத்தது நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. சரி, நேத்து நம்ம வந்து 2வது ஸ்லோகம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து உபதேசாமிர்தம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நேத்து வந்து நம்ம 2வது ஸ்லோகம் பார்த்தோம். அதாவது எதெல்லாம் நம்மளுடைய பக்தி தொண்டுல வந்து வீழ்ச்சியை கொடுக்கக்கூடியது அப்படின்றது. அத்தியாகாரன தேவைக்கு அதிகமாக உண்றது அல்லது தேவைக்கு அதிகமான பொருட்களை வந்து திரட்டுதல் அப்படின்னு பார்த்தோம். பிரயாசஸ்ச அப்படின்னாக்கா ரொம்ப கடினமாக முயற்சி செய்யறது, பௌதிகமான விஷயங்களை அடைவதற்காக கடினமாக முயற்சி செய்வது. ஆத்மாவுக்கு வந்து 2 விதமான கடமைகள் இருக்குன்னு பார்த்தோம். பௌதீகம் சார்ந்த கடமை, இன்னொன்னு வந்து ஆன்மீக கடமை அப்படின்னு. நம்ம பௌதீகமான கடமைகளை மட்டுமே ரொம்ப பெருமுயற்சி எடுக்கிறது, கடின உழைப்பு எடுக்கிறது. அப்ப ஆன்மீகம் சார்ந்த கடமையை நம்ம மறந்துடுறோம். பிரஜல்பா அப்படின்னாக்கா தேவையற்ற பேச்சு. சோ அதனால நம்ம வந்து கால விரயம், கிருஷ்ண பக்தி வந்து அங்க கம்மியாகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நியமாகிரக அப்படின்ட்டு 2 விஷயங்கள் பார்த்தோம். சாஸ்திரங்களை நம்மளுடைய தேவைக்காக பயன்படுத்துறது, இன்னொன்னு சில விஷயங்களை நம்ம பயன்படுத்தாமையே விட்டுறது, ரொம்ப சுயநலமாக. அது ஒண்ணு. ஜனசங்க அப்படின்னாக்கா பௌதீகமான சிந்தனைகள் கொண்டவர்களுடைய சங்கம். அப்போ அவங்களோட இருக்கிறதுனால அதே சார்ந்த சிந்தனைகள் தான் நமக்கும் வரும். கடைசியாக இருக்கிறது லௌல்யம், அதாவது பேராசை அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த 6 விஷயங்களால நம்ம வந்து பக்தி தொண்டு வந்து வினஷ்யத்தி, அதாவது அழிவுக்கு கொண்டு செல்லும் அப்படின்றத பார்த்தோம். முதல் ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? பக்தியில நம்ம முன்னேறணும் அப்படின்னாக்கா 6 விதமான விஷயங்களை வந்து நாம கட்டுக்குள் கொண்டு வரணும். என்னென்ன அப்படின்னாக்கா பேச்சின் தூண்டுதலை குறைக்கிறது, மனசோட உந்துதல்களை குறைக்கிறது, கோபத்தை கட்டுப்படுத்துறது, நாக்கு, வயிறு, பாலுறுப்பு அதனுடைய தூண்டுதல்களை வந்து நம்ம பொறுத்து கொள்ளணும். அப்படி நம்ம பொறுத்து கொள்ளும் போது நிதான புத்தியில இருக்கிறதுனால உலகம் முழுவதும் சீடர்களை கொண்டு வரக்கூடிய தகுதி வந்து அவருக்கு வந்து அந்த இந்த 6 விஷயங்களை கட்டுப்படுத்துறவர்களுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம். 2வது ஸ்லோகத்துல இந்த பக்தி தொண்டோட அழிவுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து சோ அதோடைய கண்டினியூஷனா நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம என்னென்ன விஷயங்களை பார்த்தோம் அதுல நேத்தியோட நம்ம விஷயங்கள் லௌல்யம் வரைக்கும் பார்த்தோம். ஆமா, தேவைக்கு அதிகமான சாப்பாடு சாப்பிடுறது, முயற்சி எடுக்கிறது எல்லாமே வந்து இது பிரபுபாதர் நமக்கு சொல்லியிருக்க. கொஞ்சம் இடமும் கொஞ்சம் பசுக்கள் கிட்ட பசுவும் இருந்ததுன்னா, ஒரு கறவை மாடும் இருந்ததுன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஜீவனை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது நம்மளுடைய செயல்களை வந்து நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்ற பகவான் நம்ம படைக்கும் போதே நமக்கு தேவையான எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவையான விஷயங்களை வந்து படைச்சிருக்காரு. பற்றாக்குறைன்றதே இல்லை. இது வந்து செயற்கையா நம்மளா உருவாக்கி கொண்ட ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பொருளாதார பிரச்சனைன்னு ஒண்ணு இல்லை. ஆனா நம்மளா என்ன பண்றோம்? பொருளாதார பிரச்சனை அப்படின்ட்டு நம்மளா வந்து உருவாக்கி கொள்கின்றோம். இது வந்து நமக்கு வந்து ஒருத்தருக்கு தேவையான விஷயங்களை இன்னொருத்தவங்க வந்து அதீதமாக அபகரிப்பதன் மூலமாக நடக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம்.
சோ நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுடனான நம்மளுடைய உண்மையான வாழ்க்கையோட நோக்கம் பகவானை திருப்தி பண்றது, நம்மளுடைய நிலை என்னன்றதை நம்ம உணர்ந்து கொள்வது, அவருக்கு பக்தி தொண்டு செய்வது. அதுதான் வந்து வாழ்க்கையோட நோக்கம். அதுக்கு உண்டான விஷயங்கள்ல நாம வந்து எப்பொழுதும் வந்து முனைப்பாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இறை உணர்வு தான் வந்து நம்ம வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நம்மளுடைய விதிக்கப்பட்ட கடமைகளை, தர்மத்தை வந்து நிலைநாட்டுறது முக்தி பெறுவதற்கு வந்து ஒரு காரணம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். மதம் என்பது நம்மளை வந்து பண்படுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வு சார்ந்த விஷயங்கள் அல்லாத எதுவுமே வந்து நமக்கு தேவையற்ற ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா மரணத்தை சந்திக்கும் போது நம்ம தனியா தான் மரணத்தை எதிர்நோக்க போறோம். அப்ப அந்த வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்றதுதான் வந்து மரணத்தின் தருவாயில நமக்கு வந்து நம்மள வந்து அது ஒரு எக்ஸாமினேஷன். லைஃப் இஸ் ஃபார் ப்ரிப்பரேஷன், டெத் இஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். ஸோ வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளிஃபையா, எளிமையா வைத்துக்கொண்டு நம்மளுடைய எண்ணங்கள் வந்து உயரிய எண்ணங்களாக இருக்கணும். அது என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப வந்து நம்ம எப்படி எல்லாம் கால விரயம் செய்கின்றோம். இந்த என்டர்டைன்மெண்ட், டெலிவிஷனா இருக்கட்டும், யூடியூப், எல்லா டிஜிட்டலைசேஷன் அட்வான்ஸ்மெண்ட் சொல்லிட்டு அது நம்மள வந்து ஒரு வீழ்ச்சிக்கு தான் கொண்டு செல்லுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இந்த புத்தகங்கள், நூல்கள் எல்லாம், எந்த இலக்கியங்கள் எல்லாம் எது கிருஷ்ண உணர்வு இல்லாம இருக்கோ அது எல்லாமே வந்து தேவையற்ற ஒன்று அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா நம்ம இந்த மனித பிறப்பு எடுத்ததோட நோக்கமே வந்து அந்த உயரிய சிந்தனையோட, ஆன்மீக உணர்வோட பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியை முற்றுப்புள்ளி வைக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த பௌதிகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுனால கமா போட்டுட்டே போறோம். அதனால நம்ம வந்து திருப்பி திருப்பி இதுல உழண்டு கொண்டே இருக்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். அது மட்டும் இல்லாம 3 விதமான மக்களை பார்த்தோம் இல்லையா? புத்தி காமிகள், அடுத்து வந்து முக்தி காமிகள், அஷ்டாங்கத்துல பயிற்சி பண்ணக்கூடியவங்கள சித்தி காமிகள் அப்படின்னு பாக்குறோம். புக்தி காமிகள் அப்படின்னாக்கா இந்த கர்மிகள், பௌதிக விஷயத்துல வந்து நாட்டம் கொண்டவர்கள், சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளுடைய பௌதிகம் சார்ந்த விஷயங்களுக்காக உபயோகப்படுத்தக்கூடியவங்க புக்தி காமிகள். முக்தி காமிகள்ன்றவங்க யாரு அப்படின்னாக்கா பகவான வந்து ரூபம் கிடையாது, அவர் வந்து அருவமானவர், அந்த பிரம்ம ஜோதியில நான் ஐக்கியமாகணும், அதுதான் வந்து என்னுடைய நோக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தவங்க. சித்தி காமிகள் அப்படின்றவங்க அந்த அஷ்டாங்க யோகங்கள்லாம் பயிற்சி செய்துட்டு அந்த அந்த அஷ்டமா சித்திகள் சொல்றோம் இல்லையா, சிறியதை விட சிறியதாகிறது, பெரியதை விட பெரியதாகிறது, எப்படி ஹனுமனுக்கு வந்து அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தோது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அந்த மாதிரியான விஷயங்கள் அடையிறது வந்து ஒரு நோக்கமா கொண்டிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து தேவையற்ற விஷயங்கள். இது நம்மளுடைய வாழ்க்கையோட இதுக்கு வந்து கொண்டு செல்லாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் வந்து நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதை தவிர்த்து வேற என்ன நம்ம விஷயங்களை பார்த்தோம்? அந்த கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் வந்து முதலாளித்துவம், அந்த விஷயங்களை பார்த்தோம். சோ இறை உணர்வு தான் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம். நேர்மை 27வது விஷயம், 27வது பக்கம் வந்து ஆமா, அந்த நேர்மைக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? அந்த 100 ரூபாய் நோட்டு வந்து ஒரு கீழே விழுந்தது அப்படின்னா ஒருத்தன் என்ன பண்ணுவான், அதை சட்டை பண்ணாம போயிடுவான். இது என்னோட காசு கிடையாது, அதை நான் ஏன் எடுக்கணும், அது எனக்கு தேவையில்லை, அதை எடுத்து அதுக்கு ஒரு இது வரும்ட்டு அதை சட்டை பண்ணாம போயிடுறது. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அபகரிச்சுக்கணும்னு நினைக்கிறது. அது ரெண்டுமே வந்து முட்டாள்தனம். உண்மையாக அது யாருன்னா அதை எடுத்து அதை யாருக்கு சொந்தமானவங்களோ அவங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றாங்களோ அதுதான் வந்து உண்மையான ஒரு உயர்ந்த மனிதனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்தோம். ஓகே, பேஜ் நம்பர் 27 யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்கம் 27. வாங்க. உலகில் உள்ள செல்வத்தை, அதுல இருந்து ஆரம்பிக்கணும். உலகில் உள்ள செல்வத்தை அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் உபயோகிக்க வேண்டும். ஏனெனில் அதுவே இயற்கை அன்னையின் திட்டமாகும். இறைவனுடைய செல்வத்தை உபயோகித்து உயிர் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. இறைவனின் உடைமைகளை விஞ்ஞானபூர்வமான முறையில் உபயோகிக்க மக்கள் கற்றுக்கொள்ளும் போது மற்றவர்களின் உடைமைகளை அபகரிப்பதில் ஈடுபட மாட்டார்கள். அதன் பின்னர் ஒரு சீர்மிகு சமூகத்தை உருவாக்க முடியும். அத்தகைய ஒரு ஆன்மீக சமுதாயத்துக்குரிய அடிப்படை கொள்கை ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் முதல் மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளது.
ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத்யேன தியக்தேன புஞ்சிதா மா கிருத கஸ்ய ஸ்வீத தனம். பிரபஞ்சத்தில் உள்ள அசையும் அசையாத பொருட்கள் அனைத்தும் இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவை, அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தன் தேவைக்கு அவசியமான பொருள்களை தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மற்றவை பிறருடையவை என்பதை அறிந்து அவன் பெற முயலக்கூடாது. இந்த ஜட உலகம் அனைத்து ஜீவராசிகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில், அதே சமயம் அவர்கள் பிறரின் உடைமைகளை அபகரிக்க வேண்டிய அவசியம் இல்லாத வகையில் இறைவனால் திட்டமிட்ட பூரண ஏற்பாடாகும். இப்பூரண ஏற்பாடு ஒவ்வொருவருக்கும் அவரவர் உண்மையான தேவைகளுக்கு ஏற்ப சரியான விகிதத்தில் செல்வத்தை அளிக்கிறது. இவ்வாறு எளிய வாழ்வு, உயர்ந்த சிந்தனை என்னும் கொள்கைகளுக்கு ஏற்ப அனைவரும் அமைதியாக வாழலாம். துரதிருஷ்டவசமாக இறைவனின் திட்டத்தில் நம்பிக்கையோ உயர்ந்த ஆன்மீக முன்னேற்றத்தில் எவ்வித விருப்பமோ இல்லாதவர்கள் பௌதீகவாதிகள். இறைவன் அளித்த அறிவை தங்களின் பௌதீக உடைமைகளை பெருக்குவதற்கு உபயோகித்து அதை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். அவர்கள் தங்களின் பௌதீக அந்தஸ்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக முதலாளித்தத்துவம் மற்றும் பௌதீக பொதுவுடைமைவாதம் போன்ற பல முறைகளை திட்டமிடுகின்றனர். அவர்கள் இறைவனின் சட்டத்திலோ உரிய நோக்கத்திலோ அக்கறை கொண்டிருக்கவில்லை. எண்ணிலடங்காத தங்களுடைய புலனின்ப ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பேராவல் கொண்டு அவர்களது சக ஜீவராசிகளை சுரண்டி வாழும் திறமையில் பிரசித்தி பெற்றவராகின்றனர். சீலஸ்வரூப கோஸ்வாமியால் விவரிக்கப்பட்ட அத்தியாகார முதலிய இக்குற்றங்கள் மனித சமுதாயம் கைவிடும்போது மனிதருக்கும் மிருகங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பொது உடைமை வசதிகளுக்கும் வாதிகளுக்கும் இடையான அனைத்து விரோதங்களும் முடிவுக்கு வந்துடும். அத்துடன் இசைவின்மையும் நிலையாமையையும் கொண்ட பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டுவிடும். இத்தூய உணர்வு சரியான ஆன்மீக கல்வியினாலும் கிருஷ்ணபக்தி இயக்கத்தால் விஞ்ஞான பூர்வமாக அளிக்கப்படும் பயிற்சியாலும் எழுப்பப்படுகிறது. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகில் அமைதியான நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சமூகத்தை அளிக்கிறது. புத்தியுள்ள மனிதர் ஒவ்வொருவரும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இதயபூர்வமாக புகலிடம் கொள்வதன் மூலம் மேற்குறிப்பிட்ட பக்தி தொண்டில் 6 தடங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தன்னுடைய உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரமாதம். எப்படி ஒரு மனுஷனையாவது திருத்தி தானே ஆகணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க உலகில் உள்ள செல்வம் எல்லாம் எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டானது இல்லையா? நான் ரொம்ப சுயநலமா எனக்காக என்னுடைய குடும்பம் என்னுடைய சமூகம் அப்படின்னு யோசிச்சா அப்படின்னாக்கா அது தவறான ஒன்று. அப்ப மீண்டும் மீண்டும் அந்த இருண்ட நரகத்திற்கு, ஏன்னா இதை நம்ம ஏற்கனவே ஈஷோபனிஷத்துல பார்த்திருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப சுயநலமாக இருக்கக்கூடியவங்க போகக்கூடிய கதி என்ன அப்படின்னாக்கா அந்த இருண்ட நரகத்துக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சோ இந்த செல்வங்கள் பகவான் எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை படைச்சிருக்காரு, ஜீவராசியோட சேர்ந்து தேவையான விஷயங்களை படைச்சிருக்காரு. பற்றாக்குறைன்ற இதுக்கு அங்க இடமே இல்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த அதீதமான பேராசை, லௌல்யம், அதனால நம்ம என்ன பண்றோம், மத்தவங்களை பத்தி ஒரு கருத்திலே கொள்ளாம நான் என்னுடைய இது மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்ட்டு அதீதமா நான் அதை சேமிக்கிறேன். அதோட விளைவு மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் எடுத்துக்கொள்கின்றேன். அந்த பங்கு அவங்களுக்கு தர வேண்டியதை நான் எடுத்துக்கிறதுனால அங்க ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு பற்றாக்குறை வருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அனைத்து மக்களோட நன்மைக்காகவும் இந்த இயற்கை கொடுக்கப்பட்டிருக்கு, இயற்கை வளம். அதுதான் இயற்கை அன்னையோட திட்டம் அப்படின்றத இங்க சொல்றார். சோ இறைவனுடைய செல்வத்தை உபயோகித்து உயிர் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, எல்லாருக்கும் இருக்கு. அவருடைய உடைமைகளை விஞ்ஞான பூர்வமான முறையில் உபயோகிக்க மக்கள் கற்றுக்கொள்ளும் போது மற்றவர்களின் உடைமைகளை அபகரிப்பதில் ஈடுபட மாட்டார்கள். விஞ்ஞானபூர்வமாக இந்த ஞானம் இல்லாததுனாலதான். அதனாலதான் நம்ம பாக்குறோம், நம்ம சேவைன்னு மட்டும் இல்லாம நம்ம சாஸ்திரங்களை கற்று தேர்ந்து கொள்ள வேண்டும். பக்தி தொண்டுல நம்ம திருப்பி பார்ப்போம், பக்தி ரசாமிர்த சிந்து அதெல்லாம் பார்ப்போம். அடுத்து இதுலயும் நம்ம பார்ப்போம். சோ நம்ம பக்தர்கள் சங்கம், சாண்டிங், அது போல சாஸ்திரங்களை பக்தர்களோட சங்கத்துல இணைந்து வாசிப்பது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்.
சோ ஏன்னா அப்பதான் வந்து உண்மையான அந்த ஞானம் என்னன்னு தெரியும். இந்த விஞ்ஞானபூர்வமான முறையில கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ளும் போது எனக்கு தேவையானதை பகவான் கொடுத்திருக்க, இதுல நான் திருப்தியுற்று இருக்கணும். மத்தவங்களோட விஷயத்த உபயோகப்படுத்துறதுனால அதை என்ன பண்ணும், அது எனக்கு வந்து அழிவைத்தான் கொடுக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். சோ இப்படி இருக்கிறதுனால அந்த சமூகமே வந்து ஒரு செம்மையான ஒரு சமூகம், சீர்மிகு சமூகமாக இருக்கும். நேத்து கூட பிரபு வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த ஆந்திர பிரதேசத்துல ஒரு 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 கிராமத்துல வந்து ரொம்ப அழகா வந்து இயற்கையாகவே அவங்க வாழ்க்கை முறைகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அது. சோ அது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து போய் சேரணும். புரோபாதர் வந்து நமக்கு நிறைய மிஷன் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவங்க அந்த உண்மையான கோட்பாடோட அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து வேற மாதிரியான அர்த்தங்கள்ல வேற மாதிரியாக நம்ம வந்து கையாளுறோம். அதை தவிர்த்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி நம்மளோட இஸ்கான்ல போயிட்டு இருக்கு. நிறைய டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 வித இதையும், அதாவது இயற்கையாகவே வந்து பயிர் செய்து அதுல இருந்து பிரசாதம் தயாரிச்சு அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை சாப்பிடுறது, பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் கிருஷ்ண உணர்வை கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு நம்மளோட இதுலன்றதை நம்ம பார்க்கலாம். சோ இப்படி ஒரு சமூகம் இருக்கிறதுனால அது வந்து ஆன்மீக சமுதாயத்திற்குரிய அடிப்படை கொள்கை அதான் ஈஷோபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம், அனைத்துமே படைக்கப்பட்ட அனைத்துமே வந்து பகவானுக்கு சொந்தமானது. அசையும் அசையக்கூடியது எல்லாமே வந்து பகவானுக்கு சொந்தமானது. அதுல நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாம உபயோகித்துக் கொள்ள வேண்டும். அது நமக்கு வந்து ஒதுக்கப்பட்டது. அதை தவிர்த்து மத்தவங்களோட சேர்ந்து நான் உபயோகிக்க கூட நினைக்க கூடாது. அப்படி நான் பண்ணேன் அப்படின்னா அடுத்த ஸ்லோகம் வந்து அதை நமக்கு சொல்லுது, நம்ம வந்து மீண்டு வர முடியாத அந்த ஒரு இருண்ட நரகத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நமக்கு இந்த பௌதீக லோகம் நமக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்யறதுக்காகவும் படைக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்துல மத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்றதையும் நமக்கு வந்து பகவான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார் சாஸ்திரங்கள் மூலமாக. சோ அதை வந்து நம்ம படிக்கும்போது, அந்த சாஸ்திரங்களை படிக்கும்போது புரிந்து கொள்ள முடிகின்றது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அதனாலதான் எப்பவுமே பிரபாத் சொல்வார், நிறைய விஷயங்களை வலியுறுத்தல ரொம்ப ஃப்ரீக்வெண்டா சொல்றது சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் த கிருஷ்ணா அண்ட் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா. அதெல்லாம் வந்து அவருடைய அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய ஒரு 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 கோட்பாடா நம்ம பார்க்கலாம் இல்லையா. சோ இப்படி நம்ம வாழ்றதுனால சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், நம்ம வந்து நமக்கு கிடைச்சிருக்க விஷயத்துல சந்தோஷமாக இருக்கிறதுனால நம்மளோட வாழ்க்கை வந்து அமைதியாகவும் எந்த ஒரு ஆரவாரம் இல்லாமலும் இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா எல்லாருமே எதையோ நோக்கி ஓடின்னு இருக்கோம், எதுக்கு ஓடுறோன்னே தெரியாம ஓடின்னு இருக்கோம் இல்லையா. சோ நமக்கு என்ன தேவையோ, ஒரு வீடு இல்ல ஒரு வாகனம் இருந்தா போதாது, நமக்கு இன்னும் நிறைய 2-3 வீடு, 2 பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இது. அப்ப இந்த செல்வங்கள் சேமிக்க சேமிக்க குழந்தைங்களுக்காக பண்றோம். ஆனா அந்த குழந்தைங்களுக்குள்ளேயே நிறைய பிளவுகள் வந்து இந்த செல்வத்தால சஞ்சலமானது லக்ஷ்மி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ ஜஸ்ட் எக்ஸாம்பிள், நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டேஜஸ்ல இருந்திருப்போம், இருக்கிறோம். அது போல நம்மளை சுத்தி இருக்கவங்கள தான் இருக்கும். எப்ப ஒருத்தவங்க பௌதிகமான விஷயத்துல ரொம்ப ஆர்வமா போறாங்களோ அது அவங்களோட நிம்மதியை வந்து குலைச்சிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் கண்கூடாக. சோ பகவானுடைய திட்டத்துல வந்து நமக்கு வந்து நம்பிக்கை இல்லாம நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய பௌதிக புலனின்ப இச்சையில நம்ம வந்து ஈடுபடுறதுனால இந்த உயர்ந்த ஆன்மீக முன்னேற்றத்துல நம்ம ஆர்வம் இல்லாதனால இருக்கு. சோ இதனால நம்ம என்ன பண்றோம், துஷ்பிரயோகம் பண்றோம். பகவான் நமக்கு கொடுத்திருக்க விஷயங்களை துஷ்பிரயோகம் பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர்கள் தங்களின் பௌதீக அந்தஸ்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக முதலாளித்துவம் மற்றும் பௌதீக பொது உடைமைவாதம் போன்ற பல முறைகளை திட்டமிடுகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அதுதான் நடக்குது நம்மளை சுத்தி. ஜனநாயகம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றோம், ஆனா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ ஒரு தவறான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இறைவனின் சட்டத்திலோ உயரிய நோக்கத்திலோ அக்கறை கொண்டிருக்காதவங்களோட செயல்கள் இது அப்படின்றத பார்க்க, எண்ணிலடங்காத தங்களுடைய புலனின்ப ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதில் பேராவல் கொண்டு அவர்களது சக ஜீவராசிகளை சுரண்டி வாழும் திறமையில் பிரசித்தி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இதெல்லாம் உண்மையாலவே நடக்கின்றது இப்பெல்லாம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீல ரூப கோஸ்வாமியால் விவரிக்கப்பட்ட அத்தியாகார முதலிய குற்றங்களை மனித சமுதாயம் கைவிடும் போது மனிதருக்கும் மிருகங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பொது உடைமைவாதிகளுக்கும் இடையிலான அனைத்து விரோதங்களும் முடிவுக்கு வந்துவிடும். எப்ப நம்ம வந்து இந்த நியமங்களை ஃபாலோ பண்றது, இந்த 6 விஷயங்கள் நம்ம பாக்குறோம். அதுல ஸ்பெஷலா அத்தியாகாரம்னா என்னது, என்னுடைய தேவைக்கு அதிகமாக உணவு உண்ணுறது அல்லது செல்வங்களை சேமிக்கிறது. அதை நம்ம விடும்போது நம்ம வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா
தேவைக்கு அதிகமாக உணவு உண்றதுனால தானே மத்த ஜீவராசிக்கு தேவையான விஷயங்கள் போகாம இருக்கு. அதை நான் கைவிட்டுட்டேன் அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கிடைக்கப்பட்ட பங்கு கிடைக்கிறது. அதே போல இந்த செல்வமும் வந்து எல்லாருக்கும் தேவையான விஷயங்கள் கிடைக்குது. அப்போ நமக்குள்ள இந்த விரோதங்கள் இருக்காது ஜீவராசிகளுக்குள்ள அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அத்துடன் இசைவின்மையும் நிலையாமையும் கொண்ட பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு விடும். சோ தூய உணர்வு சரியான ஆன்மீக கல்வியாலும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தால் விஞ்ஞானபூர்வமாக அளிக்கப்படும் பயிற்சியாலும் எழுப்பப்படுகின்றது. சோ நம்ம வந்து ஒரு எமோஷனலா நம்ம வந்து அப்படியே வந்து இந்த ஆன்மீகத்தை வந்து எடுத்துக்கொள்ளல. ஒரு விஷயத்துக்கும் அதுக்குதான் அப்புறம் சொல்லுவார். எல்லா செஷனும் நீங்க பாருங்க, கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே கேட்பாங்க ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு. கேள்வி கண்டிப்பா கேட்கணும். நம்ம கேள்வி கேட்கதான் நம்மளுடைய சந்தேகங்கள் விலகி தெளிந்த நீர் போல இருக்கும்போதுதான் நம்மள வந்து கிரகிச்சுக்க முடியும். நம்மளுடைய பகவத்கீதை ஸ்டார்ட் பண்றதே எப்படி, சஞ்சய் திருதராஷ்டிர வாட்ச் அவர் கேள்வி கேட்கிறாரு அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. அதன் மூலமா தான் நமக்கு இந்த பகவத்கீதை வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து கிருஷ்ண பக்தி இயக்கம் என்பது ஒரு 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 எமோஷனலான விஷயம் அல்ல. அது ஒரு அப்படியே நம்ம வந்து சொல்றது அப்படியே கேட்டுக்கிறதான விஷயம் அல்ல. அது வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு இயக்கம் அப்படின்றத நம்ம புரியும். எல்லாத்துக்கும் வந்து நீங்க பிரபுபாதருடைய பர்போர்ட் எது நீங்க படிச்சாலுமே அவர் என்ன வந்து சொல்றாரோ அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சாஸ்திரத்துல வந்து கோட் பண்ணி தான் வந்து சொல்லுவார். எதுவுமே வந்து அதுதான் வந்து உயர்ந்த அந்த ஆன்மீக குருவுடைய தன்மை. அவருடைய எப்படி அவருடைய நேச்சர் அப்படிதான் இருக்கும். நமக்கு உள்ள தோன்றதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது தவறா போயிடும். சோ எல்லாத்துக்குமே சாஸ்திரத்தை வந்து கோட் பண்ணி தான் வந்து பிரபுபாதர் நமக்கு வந்து கொடுப்பாரு. சோ அது விஞ்ஞானபூர்வமான ஞானம். அது கிடைக்கும் போது நம்ம சரியான லைன்ல இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து உலகத்திலுடைய அமைதிக்காக நிறுவப்பட்ட ஒன்று. அதனாலதான் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் தேவையான ஒரு இயக்கம். இந்த மனித சமுதாயம் ஓய்வு பெறுவதற்காகவும் உலகம் அமைதி பெறுவதற்காகவும் தேவையான ஒரு விஷயம் அப்படின்ற இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். சோ இந்த பக்தி தொண்டை செய்யறதுக்கு தடைகளாக இருக்கக்கூடிய இந்த 6 விஷயங்கள் என்னென்ன 6 விஷயங்கள் நம்ம பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன 6 விஷயங்கள்? லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க 6 தடங்கல்கள் என்ன? 6 தடங்கல்கள். தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுவது. சமஸ்கிருத வார்த்தை அதுக்கு அத்தியாகார மட்டும்தான். அத்தியாகார. தேங்க்யூ மாதாஜி. வேற யாராவது சொல்லுங்க. 2வது விஷயம், 2வது தடங்கல். பிரபு சொல்லிட்டாங்க அத்தியாகார. 2வது தடங்கல். ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா லைன்ல? எத்தனை இருக்கீங்க? இப்ப மாதாஜி சொன்னாங்களே அத்தியாகார. விஷயம் கிடைத்ததற்கு அரிய பௌதிக வஸ்துகளை அடைவதற்கு பெரும் முயற்சி செய்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரயாசஸ்ச. செகண்ட் வார்த்தை வந்து பிரயாசஸ்ச, அதிகமான முயற்சி செய்யறது. ஓகே. 3வது சொல்லுங்க. 3வது பிரஜல்பா. என்ன பிரஜல்பான்னா என்ன? வீணான பேச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. 4வது சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல் அல்லது மனப்போன போக்கில் செயல்படுதல். சூப்பர் மாதாஜி, சூப்பர். சாஸ்திர வார்த்தை அதுக்கு என்ன? சாஸ்திர வார்த்தை அதுக்கு என்ன? நியமாகிரக. ஓகே ஓகே. அடுத்தது 5வது விஷயம். 5வது லௌல்யம். கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுது. அவங்களுடைய அந்த சாஸ்திர வார்த்தை என்ன அதுக்கு? சமஸ்கிருத வார்த்தை கடைசியாக இருக்கிறது. ஹரிபோல். கடைசியா இருக்கிறது பௌதீக சாதனைகளின் மேல் பேராசை கொள்ளுவது. அதோட சமஸ்கிருத வார்த்தை தீவிர விருப்பம் அல்லது பேராசை. சமஸ்கிருத வார்த்தை லௌல்யம். சோ 6 விஷயங்கள் நம்மளுடைய பக்தி தொண்டலுடைய தடங்கல்கள் நம்ம பாக்குறோம். அத்தியாகார, பிரயாசஸ்ச. 3வது பிரஜல்பா, நியமாகிரக, லௌல்யம். சோ இந்த 6 விஷயங்களை நாம வந்து அடையாளம் கண்டுபிடிக்கணும் நம்மளோட லைஃப்ல. கண்டுபிடிச்சு அதை கட்டுப்படுத்தினாதான் நம்ம வந்து பக்தி தொண்டுல முன்னேற முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். ஓகே. ஏதாவது டவுட், சந்தேகங்கள் இருக்கா 2வது ஸ்லோகத்துல?
இல்லைன்னா நம்ம 3வது ஸ்லோகம் போலாம். பிரபு ஒரு 9:50 இருக்கும்போது கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க பிரபு, சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணணும். ஓகே ஓகே, 3வது ஸ்லோகம் போலாமா? ஹரே கிருஷ்ணா. போலாம். ஓகே, கூடவே சேர்ந்து சொல்லுங்க. யாராட்ட எல்லாம் புத்தகம் இருக்கோ அவங்க வந்து சொல்லலாம். உற்சாஹா நிச்சயா தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தே ஷட்பேர் பக்தி பிரசித்யதி. யாராவது ஒருத்தர் வந்து வார்த்தை வேர்ட் டு வேர்ட் மீனிங் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். படிங்க. உற்சாகத்தினால், நிஷ்யாத நம்பிக்கையால், தைரியாத்த பொறுமையால். தைரியாத்த பொறுமை வருதா தைரியம் வருதா? இங்க தைரியாத்த பொறுமையால். தத் கர்ம பக்தி தொண்டிற்கு அனுகூலமான பல செயல்கள். பிரவர்த்தனாத் செய்வதன் மூலமாக. சங்கத்யாகாத் பக்தர் அல்லாதவர்களின் சங்கத்தை கைவிடுவதன் மூலமாக. சதஹ முந்தைய சிறந்த ஆச்சாரியர்களின் விருத்தேகே அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமாக. ஷட்பிஹி இந்த 6னால் பக்தி தொண்டு பிரசித்தியதி முன்னேறுகிறார் அல்லது வெற்றி அடைகிறார். பா பிரமாதண்டாப்பா. மொழிபெயர்ப்பு படிக்கட்டா? இல்ல யாராவது இருக்காங்களா படிக்கிறதுக்கு? படிங்க, நீங்க முடிச்சிருங்க. மற்ற பொருளுரை வேற யாராவது வாசிப்பாங்க. சரி. தூய பக்தி தொண்டை ஆற்றுவதற்கு அனுகூலமான 6 அங்கங்கள் உள்ளன. உற்சாகத்துடன் இருக்கிறது, எப்பவுமே ஒரு சந்தோஷமா இருக்கிறது. 2வது நம்பிக்கையுடன் முயல்தல். நம்பிக்கை எதுவுமே நான் இந்த பாடத்தை இன்னைக்கு நான் முடிச்சுடுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தா அந்த மனுஷன் அதை முடிச்சுடுவோம், எப்படியாவது அதை முடிச்சுடுவோம். 3 பொறுமையுடன் இருப்பது. எல்லாருக்கும் எல்லா சிச்சுவேஷன் வரும், கஷ்டங்கள் துக்கங்கள் எல்லாம் வரும். அதுல யாராவது எத்தனையோ பேர் சொல்லுவா, பல வாய்கள் பல பேசும். ஆனா பொறுமையோட இருந்தால் பூமியே ஆளலாம் அப்படின்னு பெரியவா சொல்லுவா. அதனால பொறுமை. பேஷண்ட் அல்ல, பேஷண்ட் ரெண்டும் ஒரே ஸ்பெல்லிங் தான். ஆனா இதுல பொறுமையாக இருக்கணும், எல்லாம் சகிச்சுன்னு இருக்கணும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். கிருஷ்ணரை பற்றி பாடுதல், கேட்கறது, அவரை நினைக்கிறது, இதெல்லாம் கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப செயல்படுவது. இதெல்லாம் அதுல கட்டுப்பாட்டுல இருக்கு. அதே மாதிரி நம்ம அதை செய்யறதுக்கு நம்ம முயற்சியாவது செஞ்சுட்டே இருந்தோம்னா கடைசியில ஏணி எட்டிடலாம். 5வது பக்தர் அல்லாதவர்கள் சங்கத்தை கைவிடுதல். இப்போ ஒருத்தங்கிட்ட அவனுக்கு ஒண்ணுமே புரியாது, புரிஞ்சாலும் ஒரு ஆசை கிடையாது, இதெல்லாம் யார் படிப்பா, அதுக்கு பதிலா வேற ஏதாவது பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பக்தரே இல்ல பக்தியே இல்லாத சங்கத்தை நம்ம அவள்கிட்ட பேசவே கூடாது, அதை கைவிட்டுடுறோம், வேண்டவே வேண்டாம்பான். முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். பெரிய பெரிய ஆச்சாரியர்கள்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஜஸ்ட் சங்கராச்சாரியார், ராகவேந்திரார், அவெல்லாம் பியோர் சன்னியாசிகள். அவ எல்லாரும் இந்த 6 அங்கங்களும் தூய பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. இந்த 6 நாம கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி நம்ம ஒரு நிலைக்கு வந்துட்டோம்னாக்க நமக்கு வெற்றி நிச்சயம். இது இதோட மொழிபெயர்ப்பு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல ஆக்சுவலா முதல் ஸ்லோகம் நம்ம என்ன பார்த்தோம்? 6 விதமான தூண்டுதல்கள், அதை நம்ம கட்டுப்படுத்தினா நம்ம அடையக்கூடிய பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். 2வது ஸ்லோகத்துல நம்ம ஏன் அந்த 6 விதமான தூண்டுதல்களை கட்டுப்படுத்தணும்ன்றதுக்கு உண்டான பதில் வந்து 2வது ஸ்லோகம். பக்தி தொண்டு நம்ம அடையணும் அப்படின்னு. பக்தி தொண்டுக்கு அனுகூலமான விஷயங்கள், பிரதிகூலமான விஷயங்கள், அதாவது தடங்கல்கள் என்ன, எதிர்மறையான விஷயங்கள் என்னன்றத 2வது ஸ்லோகத்துல பார்த்தோம். இப்ப அனுகூலமான விஷயங்கள் என்னென்ன, எதெல்லாம் நம்ம பக்தி தொண்டு ஆற்றுவதற்கு அனுகூலமாக இருக்கு, நமக்கு ஒரு ஊக்கியாக இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுல ஃபர்ஸ்ட்
உற்சாகம். சோ உற்சாகத்தோட எதுல? பக்தி தொண்டுல. நமக்கு வந்து உற்சாகம் அப்படின்னாக்கா பௌதிகம் சார்ந்த கூட நம்ம உற்சாகமா இருப்போம். ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்க போறோம், அதுல ரொம்ப உற்சாகமா இருப்போம். அப்படி அல்ல இங்க. நம்ம இங்க எல்லாமே வந்து பக்தி தொண்டோட கனெக்டடா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து எதுல உற்சாகமாக இருக்கணும்? பக்தி தொண்டுல உற்சாகமாக இருக்கணும். நிச்சயாத், நம்பிக்கையோட இருக்கிறது. பகவான் சொல்றாரு இல்லையா, எப்பொழுதும் உயர்ந்த நம்பிக்கையோட பக்தி தொண்டுல இருக்காங்களே, அவன் எனக்கு ரொம்ப பிரியமானவன், அவனை விட எனக்கு பிரியமானவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு. அவன் எனக்கு ரொம்ப பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்றாரு பகவான். சோ நம்ம வந்து நம்பிக்கையோட, பகவானே வந்து அனைத்தின் மூலம் அப்படின்ற அந்த உறுதியான நம்பிக்கையோட நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணும். தைரியாத், உற்சாகத், நிச்சயாத், நிச்சயமாக அவர் இருக்காரு அப்படின்ற அந்த நம்பிக்கையோட. தைரியாத் அப்படின்னாக்கா ரொம்ப பொறுமையோட. பேஷண்ட் நீங்க சொன்னீங்க, பேஷண்ட்னா டீல முடியும், இதுல வந்து ENCE ரெண்டுத்துக்குமே வித்தியாசம், ஸ்பெல்லிங் இருக்கு. ப்ரொனவுன்ஸ் பண்றது அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், மற்றபடி ஸ்பெல்லிங் டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டுத்துக்குமே. சோ தைரியாத் அப்படின்னாக்கா பொறுமையோட இருக்கிறது. நமக்கு வந்து ஏன்னா நம்ம நினைப்போம் நல்லா தானே பக்தி பண்ணிட்டு இருக்கோம், ஏன் நமக்கு இப்படி ஒரு ரொம்ப கொடுமையான டைம்ல நம்ம இருக்குமே, நமக்கு நிறைய கஷ்டங்கள் வருது அப்படின்னா நம்ம என்னென்ன அனுபவிச்சோம். ஏன்னா இதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், பூர்வ ஜென்ம கர்ம பலன் தான் இப்ப நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறது அப்படின்றது. சோ அதனால இதெல்லாம் கடந்து நம்ம போகணும். அதனால பொறுமையோட நம்பிக்கையோட பக்தி தொண்டு செய்யணும். தைரியா தத் கர்ம, எதெல்லாம் பக்தி தொண்டுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியோ அந்த செயல்களை எல்லாம் செய்யணும். நம்ம வந்து நவவித பக்தி தொண்டு பார்த்தோம் இல்லையா? என்னது நவவித பக்தி தொண்டு? யாராவது சொல்றீங்களா? நவவித பக்தி தொண்டு 9 விதமான பக்தி தொண்டு பிரகலாத் மகாராஜர் நமக்கு கொடுத்திருக்கார் ஸ்ரீமத் பாகவதத்துல. என்னது 9 விதமான பக்தி தொண்டு? சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். 9 விதமான பக்தி தொண்டு அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? சோ அதுல மெயினா வந்து அந்த முதல் 3 ஸ்மரணம், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். நம்ம கிளாஸ்ல கூட சங்கரன் பிரபு கூட சொன்னாங்க, நம்மளுடைய புலன்கள் எல்லாத்துலயுமே வந்து கடைசியாக அடங்கக்கூடியது எது அப்படின்னாக்கா இந்த கேட்கக்கூடிய தன்மை. அதனாலதான் பகவானுடைய நாமத்தை நம்ம சொல்லிட்டே இருப்போம் அவங்களோட காதுல அப்படின்ட்டு. அப்ப அது வந்து அந்த ஆத்மாவுக்கு போய் பகவானை வந்து நினைவு கூறுறதுக்கு உதவும் அப்படின்னு. சோ ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அது 3 வந்து ரொம்ப மெயினா இருக்கக்கூடிய அந்த நவவித பக்தி தொண்டுல ஒண்ணு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பகவானை பத்தி கேட்கணும், அவருடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி கேட்கணும், அதை நம்ம பாடல்களாக பாடணும். எப்பெல்லாம் நமக்கு டைம் கிடைக்கின்றதோ அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும், அவருடைய ஸ்மரணத்திலேயே நம்ம இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஈவன் பௌதிகமான விஷயங்கள் நடந்தா கூட இது பகவானுடைய கிருப்பையால எனக்கு கிடைச்சது, அவர் எனக்கு கொடுத்த விஷயம், அதை நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு அந்த கிருஷ்ண உணர்வுல நம்ம எல்லா செயல்களையும் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. போன இதுல நம்ம என்ன பார்த்தோம்? ஜனசங்கம்னா என்னது? பக்தர்கள் அல்லாதவர்கள், அபக்தர்களுடைய சங்கம் நம்மள பக்திக்கு அழிவுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா அவங்க கிட்ட சங்கமே வச்சுக்க கூடாது நம்ம. அதுதான் வந்து நம்ம பக்தியோட முன்னேற்றத்திற்கு உதவும் இங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க என்ன கொடுக்குறாங்க? சங்க தியாகாத் அப்படின்னு சொல்றாங்க. யாருடைய சங்கத்தை தியாகம் பண்ணணும்? பக்தர் இல்லாதவங்களுடைய சங்கத்தை நாம தியாகம் செய்யணும். என்னென்ன பார்த்தோம்? உற்சாகத், நிச்சயாத், தைரியாத், தத்தத் கர்ம பிரவர்த்தனாத், சங்க தியாகாத் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். முந்தைய ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை, விருத்தே அவங்களுடைய அடிச்சுவடுகளை, நம்மளுடைய ஆன்மீக குரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல புரோபாதர், தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல புரோபாதர் அவருடைய ஆன்மீக குரு. ஏன்னா நம்ம காலையில மங்களார்த்தியில பாடுறோம் இல்லையா? சோ அந்த ஆன்மீக குரு நமக்கு இந்த அறியாமைன்ற இந்த இருளை வந்து போக்கக்கூடிய தன்மை கொண்டவர். பகவானுக்கும் அவருடைய அடியார்களான பக்தர்களான நம்மளுடைய ஆன்மீக குருவிற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஏன்னா இவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, நம்ம என்ன பக்தி தொண்டு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை கொண்டு போய் அப்படியே பகவான் இடத்துல கொடுக்கிறார் நம்மளுடைய ஆன்மீக குரு. சோ அதனால அவங்களுடைய அடிச்சுவடுகளை நாம பின்பற்ற வேண்டும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தியோட அங்கங்கள். சோ இதன் மூலமாக நம்ம கண்டிப்பாக பக்தியை வெற்றிகரமாக நாம செய்ய முடியும் அப்படின்னு பாக்குறோம். எதெல்லாம் அங்கங்கள்னா என்னது? இதுதான் பார்ட். இப்ப ஒரு விஷயம் பாக்குறோம்னா அது எல்லாமே இந்த இதெல்லாம் சேர்ந்தாதான் அந்த விஷயம் முழுமைப்படையும். சோ பக்தி தொண்டோட அங்கம் என்ன? எப்பவும் உற்சாகமாக இருக்கிறது, நம்பிக்கையோட இருக்கிறது,
பொறுமையாக இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பக்தி தொண்டு உண்டான செயல்கள்லாம் இருக்குல்ல, அதுல எப்பொழுதும் ஈடுபட்டு இருக்குது. பக்தர் அல்லாதவர்களுடைய சங்கங்களை கைவிடுதல். கடைசியாக முந்தைய ஆச்சாரியர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுதல் அப்படின்னு பார்க்கும். இதெல்லாம் பக்தி தொண்டுடைய அங்கங்கள், பக்தி தொண்டுக்கு அனுகூலமான விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேற யாராவது ஒருத்தர் வாசிங்க பொருளுரை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா, வாசிங்க மாதாஜி, வாசிங்க பொருளுரை. பக்தி பக்தி தொண்டு என்பது மனதின் அனுமானமோ கற்பனையோ பரவசமோ அல்ல. அதன் சாரமானது அனுபவத்தில் உணரக்கூடியதாகும். ஸ்ரீலது ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிருத சிந்து 1.111 என்னும் நூலில் பக்தி தொண்டினை பின்வருமாறு வரையறுத்துள்ளார். அன்யாபி லாஷிதா சூன்யம் ஞான கர்மா யனாவிருத்தம் அனுகூல்யேன கிருஷ்ணானு ஸ்ரீலனம் பக்தி உத்தமா. முழுமுத கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் உத்தம பக்தி அல்லது தூய பக்தி செலுத்துவது என்பது அவருக்கு அனுகூலமான முறையில் பக்தி தொண்டை ஆற்றுவதாகும். இந்த பக்தி தொண்டானது சம்பந்தம் இல்லாத உள்நோக்கங்களிலிருந்து விடுபட்டதாகவும் பலன் நோக்கு செயல், அருவ ஞானம் மற்றும் இதர அனைத்து சுயநல ஆசைகள் இல்லாததாகவும் இருக்க வேண்டும். பக்தி என்பது ஒரு வகையான பயிரிடுவதை போன்றதாகும். பயிரிடுதல் என்பது சில போலி யோகிகள் கற்பிப்பதை போல தியானிப்பதற்காக சோம்பேறியில் அமர்ந்திருப்பதை குறிப்பதாகாது. அத்தகைய தியானம் பக்தி தொண்டை பற்றிய தகவலை அறியாதவர்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். இக்காரணத்திற்காக இது சில சமயங்களில் கவனத்தை திருப்பும். பௌதிக செயல்களை தடுக்கும் ஒரு உபாயமாக பரிந்துரைக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் தற்காலிகமாக எல்லா அபத்தமான செயல்களையும் நிறுத்துவதே தியானம் என்பதாகும். ஆனால் பக்தி தொண்டு அர்த்தமற்ற எல்லா பௌதிக செயல்களுக்கும் முடிவு கட்டுவதோடு ஒருவரை அர்த்தமுள்ள பக்தி தொண்டிலும் ஈடுபடுத்துகின்றது. ஸ்ரீ பிரகலாத மகாராஜ் பின்வருமாறு பரிந்துரைக்கிறார். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். பக்தி தொண்டின் 9 விதமான வழிமுறைகள் பின்வருமாறு. பரமபுருஷ பகவானின் திருநாமங்களையும் பெருமைகளையும் கேட்டல். 2 அவரது புகழினை கீர்த்தனம் செய்தல். 3 பகவானை நினைவில் கொள்ளுதல். 4 பகவானுக்கு பாத சேவை செய்தல். 5 விக்கிரகத்தை வழிபடுதல். 6 பகவான் முன் விழுந்து வணங்குதல். 7 பகவானின் சேவகனாக செயற்படுதல். 8 பகவானுடன் நண்பனாக பழகுதல். 9 பகவானிடம் பூரண சரணாகதி அடைதல். சிரவணம் அல்லது செவியுறுதல் என்பது உன்னத அறிவை பெறுவதில் முதல் படியாகும். அங்கீகரிக்கப்படாத நபர்களிலிருந்து கேட்கக்கூடாது. ஆனால் பகவத்கீதையில் 4.34 பரிந்துரைக்கப்பட்டுள்ளது போல் சரியான நபரை நாடி செல்ல வேண்டும். தத் வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானிஸ்னஸ் தத்துவ தர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவர்களிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். முண்டக உபனிஷத்தில் தத் விஜயானார்த்தம் ச குரு ஏவாபி கச்சேத் என்று மேலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது உன்னதமான அவிஞானத்தை அறிவதற்கு ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இவ்வாறாக ரகசியமான உன்னத அறிவை அடக்கமான முறையில் பெறுவதென்பது வெறும் மன அனுமானத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. இது தொடர்பாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரூப கோஸ்வாமியிடம் கூறுகிறார். பிரம்மாண்ட பிரமிதே கோண பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே வாய பக்தி லதா பீஜ. பிரம்மாவின் பிரபஞ்ச படைப்பில் பயணிக்கும் ஆத்மாக்களில் அதிர்ஷ்டம் வாய்ந்த சிலர் பக்தி லதா விதையை, பக்தி தொண்டு எனப்படும் கொடியின் விதையினை பெறக்கூடும். இது குரு மற்றும் பகவான் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே பெறப்படுகிறது. சைத்தன்ய சராமிருதம் பக்தி லீலை 19.151. இயற்கையாகவே இல்ல போதும் மாதாஜி, இதோட போதும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நன்றி மாதாஜி.
சோ இங்க பொருளுரையில நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு மன யூகம் கிடையாது. பக்தி தொண்டு அப்படின்றது மன யூகம். எனக்கு தோணுது நான் பண்றேன் அந்த மாதிரியோ, இல்ல இப்படி எல்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு கற்பனையோ, அல்லது வந்து ஒரு எமோஷனலான விஷயமோ கிடையாது. இல்லையா? இது வந்து பக்தி தொண்டுன்றது ஒரு சயின்டிபிக் திங். அதனாலதான் நம்ம பார்க்கணும், கிருஷ்ண பக்தி உணர்வு என்பது ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒன்று அப்படின்றத இதுக்கு முந்தின பொருளுரையில நம்ம பார்த்தோம். சோ இங்கேயும் அததான் பிரபுபாதர் ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. இது வந்து ஒரு அனுமானமோ, நானா யூகிச்சுக்கிறதோ, அல்லது வந்து ஒரு கற்பனையான விஷயமோ, அல்லது ஒரு பரவச நிலையில நம்ம செயல்படுத்துறதோ. நம்ம பாக்குறோம் இல்லையா, சாமி வந்துச்சுன்னு நல்லா ஆடுவாங்க, பயங்கரமா இப்படி அப்படின்லாம் ஆடுவாங்க. நான் யூடியூப்ல லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் பார்க்கும்போது பார்த்தோம். சோ அவங்க வந்து சாமி வந்துச்சுன்னு பயங்கரமா வேகமா ஆடுறாங்க. ஆனா ஒரு பெரிய ஒரு நாய் வந்து ரொம்ப வெறி பிடிச்சு வேகமா அவர்கிட்ட வந்த உடனே அவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சோ அது வந்து பக்தி கிடையாது. பக்தின்றது என்ன அப்படின்னாக்கா, சயின்டிபிக்கா நம்ம வந்து புரிந்து கொள்வது, சாஸ்திரங்களின் மூலமாக அதிகாரப்பூர்வமான குருவோட வழியில நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுதான் வந்து பக்தி தொண்டு. சோ இதான் வந்து ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிரத சிந்து அடுத்து நம்ம அந்த புத்தகம் தான் படிக்க போறோம். அதுல வந்து ரொம்ப கிளியரா வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மா யனாவிருத்தம் அனுகூலியன கிருஷ்ணானுஷீலன பக்தி உத்தமா. எதெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்குடைய விஷயத்துல பக்தி தொண்டு செலுத்துறதுக்கு உதவுதோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு ஆற்றுவதற்கு உரிய முறை அப்படின்றத அவர் சொல்றார். சோ அவருக்கு அனுகூலமான முறையில் பக்தி தொண்டை ஆற்றுவதாகும். அது வந்து உத்தம பக்தி அப்படின்னு பண்றோம். தூய பக்தி. தூய பக்தி நம்ம எப்ப சொல்றோம்? நம்ம அந்த தூய பக்தியில எந்த உள்நோக்கமும் இல்ல. அதுதான் வந்து தூய பக்தி. அந்யாபிலாஷித சூன்யம். எனக்கு இது தேவைப்படும். இப்ப பௌதிகமான விஷயங்கள்லாம் அப்படித்தானே இருக்கு இல்லையா? யாருக்கிட்டயுமே நம்ம வந்து உண்மையை பார்க்கவே முடிய மாட்டேங்குது இப்ப இருக்கவங்க கிட்ட. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பின்னாடி தேவைப்படும். அதுக்காக இப்ப வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க, இல்ல அந்த உறவை வளர்த்துக் கொள்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அது வந்து தவறான ஒரு விஷயம். சோ எது வந்து தூய பக்தி அப்படின்னாக்கா, அந்யாபிலாஷிதா சூன்யம், சம்பந்தம் இல்லாத, உள்நோக்கம் இல்லாத ஒண்ணு அதுதான் வந்து பக்தி தொண்டு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, பல நோக்கு இல்லாம இருக்கிறது. ஆஹ் அருவ ஞானம் மற்றும் அனைத்து சுயநல ஆசைகள் இல்லாததாக இருக்கு. எனக்கு இது வேணும் கிருஷ்ணா, எனக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும், அதுக்கு நீங்க வந்து ஹெல்ப் பண்ணணும், நான் இந்த இதெல்லாம் பண்றேன். பகவான் கண்டிப்பா யாரெல்லாம் அவர்கிட்ட சரணாகதி பண்றாங்களோ அவருக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார். நம்ம பார்த்தோம் 4 பேர் வந்து பகவான் இடத்துல சரணாகதி பண்றாங்க அப்படின்னு. செல்வத்தை தேடுறவங்க, கஷ்டத்துல இருக்கவங்க, ஞானம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்றவங்க, இல்ல இன்னும் வந்து உண்மையான கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றவங்க, இன்னும் அதிகமாக பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், இவங்கெல்லாம் வந்து பகவான் இடத்துல சரணடைறாங்க அப்படின்னு பாக்குறோம். ஆனா பக்தி தூய பக்தி தொண்டு அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, எப்படி கோபியர்களோட பக்தி வந்து ரொம்ப உன்னதமானது. நிறைய கதை நம்ம அதை வச்சு பார்த்திருக்கோம் இல்லையா? அவங்க எதுவுமே எதிர்பார்க்கல. கிருஷ்ணருடைய தலைவலி போகும், அதனால எனக்கு பாவம் கிடைக்கும் அப்படின்னாலும் பரவாயில்ல, என்ன இந்த செயலால பகவானுடைய தலைவலி போகும் அப்படின்னாக்கா அதை நான் அதுக்கு நான் நரகத்துக்கு இல்ல, எங்க போறதுனாலும் தயார். அதுதான் வந்து ஒரு உன்னதமான ஒரு இது. அந்த ஒரு அன்புக்கு வந்து ஈக்குவலா எதுவுமே கிடையாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உண்மையான அனன்ய பக்தி. எதையும் எதிர்பார்க்காத ஒரு பக்தின்றதை நம்ம பார்க்கலாம். சம்பந்தம் இல்லாத, உள்நோக்கம் இல்லாத ஒரு அதுல இருந்து விடுபட்டதா இருக்கும் பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு. எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்கல. ஒரு மன யூகமான பகவான் இப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு மன யூகத்துல நம்ம வந்து செய்யல. சுயநலம் இல்லாத ஒண்ணு, அதுதான் வந்து உண்மையான பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பக்தி அப்படின்றது எப்படி இருக்கு? சொல்லுங்க. 9 ஒரு 5 minutes ப்ரோ. தேங்க்யூ ப்ரோ. சோ பக்தின்றது வந்து இங்க ஒரு பயிரிடுறதுக்கு வந்து இங்க ஈக்குவலா சொல்லப்பட்டிருக்கு. பிரபுபாதர் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு விதை போட்டுட்டோம் அப்படின்னாக்கா, பீஜம் அதுல நம்ம என்ன பண்ணணும்? சரியான அந்த மண் இருக்கணும், சரியான விதத்துல அந்த தட்ப வெப்பநிலை இருக்கணும், தண்ணி இருக்கணும் அதுக்கு. சோ அது போல இந்த ஆன்மீக பயிரிடுதல் அப்படின்றதுக்கு வந்து நமக்கு வந்து சரியான அந்த என்விரான்மெண்ட் இருக்கணும்னு நம்ம பார்க்கணும். அது எப்படி? சரியான ஒரு ஆன்மீக குரு, அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குரு, பக்தர்களுடைய சங்கம், அதுக்கப்புறம் வந்து சாஸ்திரத்தை அவங்களுடைய வழிகாட்டுதல் மூலமாக படிக்கிறது, இதெல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய முயற்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. சில போலியான விஷயங்கள் யோகிகள்லாம் என்ன பண்றாங்க, தியானிப்பதற்காக சோம்பேறியாக இருப்பதை குறிப்பதாகாது. உண்மையான பக்தின்றது வந்து சும்மா அப்படியே அமைதியா உட்காந்துட்டு தியானம் பண்றேன் நானும், எல்லா விஷயத்துல இருந்தும் நம்ம வந்து விடுபட்டு இருக்கோம், அது வந்து உண்மையான பக்தி கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அது வந்து பக்தினா என்னன்னு தெரியாதவங்களுக்கு வேணா அது உபயோகமாக இருக்கலாம்.
அதனாலதான் இது வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஞானம், கிருஷ்ண உணர்வு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பௌதிக செயல்கள்ல இருந்து நம்மள திசை திருப்புவதற்காக தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வரும். ஆனா அது வந்து உண்மையானது கிடையாது. இப்ப நிறைய பார்க்கலாம் இல்லையா, ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம யாரையும் குறை சொல்லல, ஆனா ஆர்ட் ஆஃப் லிவிங் சொல்லிட்டு தியானம் எல்லாம் பண்ணி நம்மள சரி பண்ணி வச்சுக்கிறோம். ஆனா நம்ம எத்தனை மத்த ஜீவராசிகள் மேல கருணையோட இருக்கும், ஜீவகாருண்யம், மத்தவங்க கிட்ட எப்படி அன்பா இருக்கும், அதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் என்னுடைய இதை மட்டும் நான் ரெகுலரைஸ் பண்ணா போதுமா? நான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கேன், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் பண்ணணும் இல்லையா? சோ நம்மளுடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துல இதெல்லாம் சாஸ்திரத்தின் மூலமாக, குருவோடைய வழிகாட்டுதலின் மூலமாக இந்த ஞானம் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் அமைதியா உட்காந்து அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும், மத்த மார்க்கத்திலையும் நம்மளுடைய மார்க்கத்திலையும் என்ன ஒரு இது இருக்கு. கண்டிப்பா தியானம் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்லது, அவங்க மேபி வேற மத்த விஷயங்கள்ல இண்டல்ஜ் ஆகாம இருக்கலாம், தவறான விஷயங்கள் ஒழுக்கங்களை வந்து கடைபிடிக்கலாம். ஆனா அதே சமயத்துல மத்த ஜீவராசிகள் மேல அவங்களுடைய இது என்னவா இருக்கும், கண்டிப்பா நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நம்ம படிக்கிறதெல்லாம் நம்மளோட பிஹேவியர்ல வெளிப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ ஒருவரை அர்த்தமுள்ள பக்தி தொண்டிலும் ஈடுபடுத்துகின்றது. பக்தி தொண்டு நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்க பக்தி தொண்டு என்ன அப்படின்னா, இந்த தேவையற்ற பௌதீக செயல்களை நிறுத்துறது மட்டுமல்லாம ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான பக்தி தொண்டிலையும் நம்மள ஈடுபடுத்துகின்றது அப்படின்னு. சோ அதான் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்றத பார்க்கணும். சோ ஸ்ரவணம் தான் வந்து முதல் படி, கேக்குறது. சோ பகவானுடைய நாம ரூபகம், யாரெல்லாம் வந்து பகவானை பத்தி கேட்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க வந்து பக்தி மார்க்கத்துல சீக்கிரம் வந்துருவாங்க. சோ அது வந்து ரொம்ப முதல் படி அப்படின்றத நம்ம கேட்கணும். அது கரெக்ட். யார்கிட்ட இருந்து கேட்கணும்ன்றது அடுத்த ஒரு விஷயம், எதை கேட்கணும்ன்றது அது அடுத்த ஒரு விஷயம். சோ அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்த ஒருத்தவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை கேட்கணும். பௌதீகமாக நிறைய பேர் வந்து காலட்சேபம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஆனா அதுல என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களும் சேர்ந்து அதுல வந்துடும். அதனாலதான் விஞ்ஞானபூர்வமான அதிகாரப்பூர்வமான குரு கிட்ட இருந்து நம்ம இந்த ஞானத்தை கேட்கணும். யாரை பத்தி கேட்கணும்? பகவானை பத்தி கேட்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதுவும் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு 4.34ல 4வது அத்தியாயம் 34வது பதம் இல்லையா? சோ தத்விதி பிரணி பரிபிரஷ்னேன சேவையா உபதேசந்தி தேஞானம் ஞானின தத்துவ தர்ஷினக. சோ அதிகாரப்பூர்வமான குருவுக்கு நம்ம சேவைகள்லாம் செய்து அவர்கிட்ட பணிவாக கேள்விகள் கேட்டு நம்ம ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, எதுக்கு அவங்களுக்கு பணிவா சேவை செஞ்சு ஞானத்தை தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா அவங்க தன்னுணர்வு பெற்றவர்கள். எப்படி இப்ப நான் வந்து டிரைவிங் கத்துக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல போய் நான் யார்கிட்ட வேணாலும் போய் கத்துக்க முடியுமா? பௌதிகமான ஒரு விஷயம், அதுக்கே நம்ம இவ்வளவு தூரம் நம்ம இது பண்றோம். நம்ம லைஃப் மரணத்தின் தருவாயில நம்மளுடைய அடுத்த பிறப்ப நிர்மாணம் பண்ணக்கூடியது என்னுடைய பக்தி தொண்டு பயிற்சி. அப்ப அதை நான் எப்படி கரெக்டான ஒருத்தவங்க கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்ன்றதுல நம்ம ரொம்ப முனைப்பாக இருக்கணும்ன்றது நம்ம பார்க்கலாம். சோ நம்ம வந்து அந்த தன்னை உணர்ந்த அந்த ஆத்மாக்கள் இடத்துல இருந்து நாம இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாக்குறோம். இதே விஷயம் முண்டக்க உபநிஷத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. தத் விஜ்ஞானார்த்தம் சகுரும் ஏவாபி கச்சேத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த உன்னதமான விஞ்ஞானம் சாதாரண விஷயம் இல்ல, சயின்ஸ், இட் இஸ் சயின்டிபிக் விஷயம். அதனால அந்த விஞ்ஞானத்தை ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுகிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து ரகசியமான உன்னதமான அறிவை அடக்கமான முறையில் பெறுவது என்பது வெறும் மன அனுமானத்தை அடிப்படையாக கொண்டது கிடையாது. அதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்க, பிரம்மாண்ட பிரமித கோண பாக்கியவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜா. பக்தி என்பது ஒரு விதை. அந்த விதை வந்து பாத்தீங்கன்னா குருவோடையும் கிருஷ்ணருடையும் கருணை இருந்தால்தான், குரு கிருஷ்ண பிரசாதே, அவங்க ரெண்டு பேருடைய கருணை இருந்தால்தான் அது பிரசாதமாக நமக்கு கிடைக்கப்படுகின்றது. ஏன்னா அந்த பிரம்மாவுடைய இந்த பிரபஞ்சத்துல எண்ணற்ற ஜீவராசிகள் இருக்கு. அதுல எல்லாருக்கும் இந்த விதை கிடைக்கிறது இல்ல. ஒன்லி அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த பக்தி லதா பீஜ அப்படின்றது கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். யார்கிட்ட இருந்து அது கிடைக்குது? குரு கிருஷ்ணரிடத்துல இருந்து கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ இதோட நம்ம அடுத்த வாரம் இந்த இதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது 2வது ஸ்லோகத்தை நம்ம முடிச்சோம். எதெல்லாம் வந்து பிரதிகூலமான விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் பக்தி தொண்டுக்கு அல்லது தடங்கள் அப்படின்றத பார்த்தோம். அத்தியாகார, தேவைக்கு அதிகமாக உணவு உண்ணுதல், செல்வம் சேகரித்தல், அத்தியாகார. 2வது பிரயாசஸ்ச, அதற்காக நாம வந்து ரொம்ப பௌதிகமான விஷயங்கள் அடைவதற்கு கடினமான முயற்சி செய்வது.
மூணாவது பிரஜல்பா, நம்மளுடைய நேரத்தை தேவையற்ற விஷயங்கள்ல வந்து ஈடுபடுத்துறது. வீணான பேச்சு. நியமாகிரக அப்படின்னாக்கா சாஸ்திரங்களை எனக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்துறது இல்ல, நான் அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. நியமங்கள், நமக்கு கொடுத்திருக்க நியமங்களை தவறான முறையில நான் பயன்படுத்துறது. ஜனசங்க அப்படின்னாக்கா பௌதிகமானவங்க கிட்ட நான் வந்து பக்தி சங்கத்தை வளர்த்து கொள்றது, அல்லது வந்து அபக்தர்கள் கிட்ட வந்து சங்கத்தை வளர்த்து கொள்வது. அப்ப அவங்க பௌதிகமாக இருக்கிறதுனால அதே எண்ணங்கள் எனக்கும் பிரதிபலிக்கும். அப்ப பக்தி தொண்டுல எனக்கு வந்து பிரதிகூலமாயிடும். அடுத்தது வந்து லௌல்யம், பேராசை. இது எல்லாமே இன்டர் கனெக்டட், ஒண்ணு மாத்தி ஒண்ணு கனெக்டட். சோ இந்த 6 விஷயங்களை நாம வந்து தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து பிரதிகூலமானது, அதாவது எதிர்மறையானது. பக்தியில முன்னேறதுக்கு எனக்கு எதிர்மறையானது. அப்ப எதெல்லாம் எனக்கு உபயோகப்படுத்தப்படும் அப்படின்னாக்கா பக்தியோட தொண்டோட அங்கம் என்ன அப்படின்றத நம்ம வந்து 3வது ஸ்லோகத்துல பாக்குறோம். உற்சாகம், எப்பவும் உற்சாகத்தோட இருக்குது. பக்தி தொண்டு பண்றதுக்கு உற்சாகம். நமக்கு வந்து ஒரு சேவை கிடைக்குதுன்னா அது உடனே ரொம்ப உற்சாகமாக எடுத்து பண்றது. ஏன்னா பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நமக்கு சேவை கிடைக்கும். அது வந்து ரொம்ப உற்சாகமாக எடுத்து பண்றது. நிச்சயாத் அப்படின்னாக்கா நம்பிக்கையோட, நிச்சயமாக பகவான் இருக்க, நம்ம வந்து காப்பாற்றுவார். நிச்சயாத் நம்பிக்கையோட இருக்கிறது. தைரியாத் அப்படின்னாக்கா பொறுமையாக. பக்திகளை வந்து பொறுமைன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. பக்தி என்பது ஒரு பீஜம், ஒரு விதை. இன்னைக்கு நான் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்துட்டேன், உடனே நாளைக்கே வந்து நான் பெரிய இதை சாதிப்பேன் அப்படி இல்லை. பொறுமையாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் முன்னேறணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தத் கர்ம பிரவர்த்தனாத் அப்படின்னாக்கா எதெல்லாம் பக்தி தொண்டுக்கு அனுகூலமாக இருக்கோ, நவவித பக்தி தொண்டை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பிரகலாத் மகாராஜ் நமக்கு கொடுத்திருக்கார். சோ அதையெல்லாம் அதுக்கு உண்டான செயல்களை செய்கிறது. சங்க தியாகாத் அப்படின்னாக்கா யாரெல்லாம் பக்தர்கள் இல்லையோ அவங்களுடைய சங்கங்களை தவிர்த்தல், அவங்க கூட சேராம இருக்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சத விருத்தே அப்படின்னாக்கா முந்தைய ஆச்சாரியர்கள், சதனாக்கா முந்தைய ஆச்சாரியர்கள், அவங்களுடைய அடிசுவடுகளை ஃபாலோ பண்றது. இந்த 6 விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரசித்தியதி. இந்த போன ஸ்லோகம் வினஷ்யத்திய பத்தி பார்த்தோம். இதுல வந்து பிரசித்தியதி எதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த 6 விஷயங்கள். ஷட்பு பக்தி பிரசித்தியதி, இந்த 6 விஷயங்கள் பக்திக்கு அனுகூலமான விஷயங்கள் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது கருத்துக்கள், விஷயங்கள் எதுனா சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कृपा सिंधुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निश्चय गौर प्रेमानंदे। हरे हरि बोल। हरे कृष्ण।